ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் இசை A to Z. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம உடஞ்சி போன லேப்டாப்பை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல என்ன பண்ணுறீங்க, இந்த ரெண்டு சைடு இருக்கிற அந்த ஸ்க்ரூ மேலே இருக்கிற அந்த பட்டன் மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கழட்டுங்க. இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே இந்த மாதிரி முதல்ல கீழே பக்கமாக பாருங்கள், நல்லா பாருங்கள். முதல்ல கீழே ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து மேலே இப்படி பிடிச்சி எடுத்திங்கனாவே வந்துடும். அதை எடுத்துருங்க. மேலேயும் கீழேயும் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே ரெண்டு ஸ்க்ரூ, கீழே ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். லெஃப்ட்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று இருக்கும். கீழே வந்து 4 ஸ்க்ரூ இருக்கும். முதல்ல அது ரெண்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்து கீழே 4 ஸ்க்ரூ இருக்கும். லெஃப்ட்டில் 2, ரைட்டில் 2, அதையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரிமூவ் ஆகிடுச்சு. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி தான் இவ்வளோ தான் இருக்கும், வேறு எது இருக்காது. அந்த ஸ்டிப்பை முதல்ல பார்த்து பத்திரமா மெதுவாக கட்டுங்க. அந்த டேப்பை பத்திரமா பார்த்துடுங்க. மெதுவாக எடுத்துங்க. ஸ்டிப்பு எடுத்துருங்க. அந்த ஸ்டிப்பு வந்து 40 பின் இருக்கிற ஸ்டிப்பு. ஸோ எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேக்கு 2 சைடுலேயுமே 2 ஸ்க்ரூ இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. மெதுவாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. 2 சைடு இருக்கிற ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த டிஸ்பிளேவை எடுத்துருங்க. இப்போ எடுத்துகிட்டு ஒரு துணி எடுத்துக்கங்க. கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கங்க. இந்த துணி எதுக்காகனா, நம்மளோட அந்த புது டிஸ்பிளே கொஞ்சம் கிராச்சஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும், இப்போ நான் போகிற டிஸ்பிளேயில் கவர் இருக்கும். சப்போஸ் நீங்கள் போகிற டிஸ்பிளே, நீங்கள் பழைய டிஸ்பிளேவை மாற்றுற மாதிரி இருந்தால் கவர் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே நம்ம கீபோர்டு இருக்குது இல்லைங்களா, அந்த கீபோர்டுன்ற அந்த லைட்டாக அந்த இடத்துல கேப் வரும். அந்த கேப்பு வந்து நமக்கு சைடில் ஸ்க்ரூ போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் துணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். துணி இல்லாமல் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துங்க. புது டிஸ்பிளேவை எடுத்துகிட்டு தேவைங்க கரெக்டாக அந்த ஸ்டிப்பில் 40 பின் இருக்கும். 40 பின் ஸ்டிப் அதுபோல் டிஸ்பிளேவை பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. அந்த ஸ்டிப்பில் எத்தனை பின் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டிஸ்பிளே வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு கிட்டத்தட்ட மேக்ஸிமம் எல்லா லேப்டாப்லேயுமே அந்த 40 பின் இருக்கிற ஸ்டிப்பு தான் வரும். ஸோ 2 சைடும் ஸ்க்ரூ முதல்ல கரெக்டாக பார்த்து ஸ்க்ரூ டைட் பண்ணிவிடுங்க. மொத்தம் 4 ஸ்க்ரூ. அதை பத்திரமா பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ரிமூவ் பண்ணீங்களோ அதேமாரி அப்படியே ரிவர்ஸில் அதேமாரி பண்ணணும். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையும் கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. அதேமாரி நீங்கள் ஸ்க்ரூ கட்டும் போது எல்லா ஸ்க்ரூவும் எதுலேருந்து கட்டினீங்க தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் மொத்தமாக தான் வச்சுட்டேன், அதனால கொஞ்சம் தேடி எடுக்கிறேன், தெரியுதுங்களா. நீங்கள் கொஞ்சம் தனித்தனியாக வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்து டக்குன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
கொஞ்சம் பார்த்து ஸ்க்ரூவெல்லாம் கிராஸ் கிராஸ் மாதிரி ஏற்றிடாதீங்க, நல்லா கரெக்டாக பார்த்து ஏற்றுங்க ஸ்க்ரூவை. ஏன்னா நீங்கள் கிராஸாக ஸ்க்ரூ போட்டிங்கன்னா உங்களுக்கு கழட்டுறது கஷ்டமாக இருக்கும், திரும்பி ரிட்டர்ன் கழட்டும் போது. ஸோ கரெக்டாக பார்த்து போடுங்க. எல்லா ஸ்க்ரூவும் கரெக்டாக போட்டுருங்க, ஒரு ஸ்க்ரூ கூட மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு பின்னாடி பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்கும். எல்லா ஸ்க்ரூவும் கரெக்டாக போட்டுருங்க. ஸ்க்ரூவெல்லாம் டைட் பண்ணியாச்சு. இப்போது ஃபுல்லாக முதல்ல வந்து தூசு இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கங்க. அது எதுக்குன்னா நம்ம தூசெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளுடைய லேப்டாப் திரும்ப நம்ம எப்போ கழட்டும்னே தெரியாது இல்லையா, அதனால் தூசியெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இந்த ஸ்டிப்பை கரெக்டாக பார்த்து போடுங்க. பின்னு உடச்சிட போகிறீங்க, பின்னு உடைக்காமல் பார்த்து மெதுவாக போடுங்க. போட்டுட்டு ஒரு டேப் போட்டு ஒட்டிடுங்க. ஸோ நான் டேப் போடலை, ஏன்னாக்கா பின்னாடி நான் ஸ்டிப்லேயே இந்த ஓரளவுக்கு ஒட்டிடுச்சு. நீங்கள் டேப் போட்டு ஒட்டிட்டாலும் பரவாயில்ல, டேப் போடலாம்னு பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த பேக் பேனல் எடுத்து அதையும் ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஒரு வாட்டி ஆன் பண்ணி பார்த்துருங்க. ஸோ ஆன் ஆகிடுச்சு. பாருங்கள், டிஸ்பிளே நமக்கு ஃபுல்லாக கரெக்டாக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. இப்போ ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க ஃபுல்லாக. கீழே 2 ஸ்க்ரூ ரெண்டு மொத்தம் 4 ஸ்க்ரூ இருக்குது. லெஃப்ட் சைடு 2, ரைட் சைடு 2. அதை ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸோ ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அந்த ஸ்டிப்பு கரெக்டாக நம்மளோட பேனலில் டிக்காத மாதிரி மேல் பக்கமாக அந்த ஸ்டிப்பை கரெக்டாக அதோடய ஆங்கிளில் வச்சுட்டு, அது மேலே பேனல் போடுறதுக்கு முன்னாடி அதில் டிஸ்பிளே நியூ டிஸ்பிளே வந்தால் மேலே 2 டபுள் ஸ்டிக்கர் வரும். ஒரு ஸ்டிக்கரை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஸோ இப்போ அந்த பேனல் போட்டுட்டுங்க. இந்த மாதிரி லைட்டாக ஃபுல்லாக வச்சு ஒரு லைட்டாக ஒரு அழுத்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக அழுத்திடாதீங்க, டிஸ்பிளே டேமேஜ் ஆகிடும். மெதுவாக நாலா பக்கமும் எல்லா சைடுமே அழுத்திடுங்க. ஸோ எல்லா சைடும் அழுத்திட்டிங்கன்னா கரெக்டாக உட்காந்துரும். அதுக்கப்புறம் டிஸ்பிளேவை லேப்டாப் ஒரு வாட்டி ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ இப்போ அந்த கீழே போட வேண்டிய 2 ஸ்க்ரூவையும் போட்டுடுங்க. 2 ஸ்க்ரூவையும் போட்டுட்டு 2 ஸ்க்ரூவையும் ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸ்க்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க இல்லையா, அந்த பட்டன் மாதிரியான லைட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூ மேலே வச்சுருப்பாங்க இல்லையா, அதையும் எடுத்து வச்சுருங்க.